ஹே கைஸ், இன்றைக்கி சஷ்டி. இன்றைக்கி கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய இன்னொரு முருகன் கோவிலுக்கு வந்திருக்கேன். வழக்கமாக மருதமலை கோவிலுக்கு நம்ம வாரம் செவ்வாய்க்கிழமை போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சனிக்கிழமை சஷ்டிங்கிறதுனால அனுபவி சுப்பிரமணிய கோவிலுக்கு வந்தாச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்களா, கொஞ்சம் மெதுவாக சைலண்ட்டாக லிசன் பண்ணால் அந்த பேர்ட்ஸ் அந்த சவுண்ட் கூட கேட்கும். அவ்வளோ அமைதியாக இருக்குது. எப்போவுமே இங்கே அப்படி தான், கூட்டம்லாம் இருக்காது, ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். முருகன் இங்கே ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருப்பார். நம்மளும் இங்கே வந்தால் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஏன்னா அமைதியான சூழலில் இருக்கும் இந்த இடமே. நிறைய பேத்துக்கான அந்த கோவிலே தெரியல. அனுபவி சுப்பிரமணிய கோவில் இப்போ தான் கொஞ்சம் லைட்டாக தெரியுது. பட் ஏன்னா நிறைய பேத்துக்கு இன்னுமே தெரியல. கோயம்புத்தூர்னாவே 7வது படை வீடு மருதமலை தான் அப்படின்றது மட்டும்தான் தெரியும். இந்த கோவில் சூப்பர் கோவிலுங்க. உண்மையாகவே செமையாக இருக்கும், ரொம்ப பீஸ்ஃபுல்லாக. பெரிய மயில், சரியான பெரிய மயில். இதை காமிக்கிறேன்.